பிரைஸ் த லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆமீன். நீங்களும் நானும் ஆராதிக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்ணீரை காண்கிற தேவன். ஆமேன். ஆகாரின் கண்ணீரை கண்டு அவளுடைய கண்ணீரை மாற்றினவர், அன்னாளின் கண்ணீரை துடைத்தவர், மகனை இழந்த ஒரு தாயின் கண்ணீரை துடைத்தவர், மரியாளின் கண்ணீரையும் துடைத்தவர். இன்று நீங்கள் வடிக்கிற கண்ணீர், நீங்கள் மறைவிடத்தில் வடிக்கிற கண்ணீர், தனியாக உட்கார்ந்து அழுது நீங்கள் வடிக்கிற கண்ணீர், அவரோட சமூகத்தில் வடிக்கிற கண்ணீர் எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆண்டவர் சும்மா நீங்கள் படுற பாடு, நீங்கள் வடிக்கிற கண்ணீர் எல்லாத்தையுமே வேடிக்கை பார்க்குறவர் கிடையாது. மாறாக உங்களோட கண்ணீர் எல்லாத்தையுமே ஒரு துருத்தியில் எடுத்து வச்சிருக்காரு. அந்த கண்ணீருக்கான பதிலையும் நிச்சயமாய் கட்டளையிடுவார். ஆமீன். இன்றைக்கு நீங்க வடிக்கிற கண்ணீரையும் அவர் நிச்சயமா துடைப்பார். வேதம் சொல்கிறது, கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். நீங்க தேவ சமூகத்துல விழுந்து அழும்போது உங்க கண்ணீரை தாண்டி அவரால் போகவே முடியாது. ஏன்னா அவர் இரக்கமும் மன உருக்கமும் உள்ள தேவன். ஆமீன். உங்க கண்ணீரை நிச்சயமா துடைப்பார். உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வேதனைகளை மாற்றி சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பார். அவரோட நாமத்தை எப்பொழுதுமே விசுவாசிங்க. அவருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமா இருங்க. ஆமீன். God bless you.